ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு சினிமா சீக்ரெட்ஸ். இன்னைக்கு மறுபடியும் ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா லேட்டஸ்ட் அப்டேட்ஸ்லாம் வந்திருக்கு நண்பர்களே. அதெல்லாம் என்னன்றதை தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போறேன். ஸோ கண்டிப்பா இந்த வீடியோ இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க எதிர்பார்க்காத பல விஷயங்கள் வந்து என்கிட்ட இருக்கு. அது எல்லாத்தையும் இன்னைக்கு உங்களுக்கு ஷேர் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணியிருக்கேன். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம மூசா பாருங்க. இப்போ நேரம் வரையும் பண்ணாம ஸ்ட்ரைட்டா போயிட்டு ஒரு தகவலை பத்தியும் பேசுவோம். வாங்கலாம், ஏன் டைம் வேஸ்ட் பண்ணணும். இப்போ இந்த லிஸ்ட்ல முதலாவது நான் சொல்ல போற அப்டேட் நம்ம தளபதி விஜய் அவர்களை பத்தி தான் நண்பர்களே. இப்போ தளபதி விஜய் அவர்கள் பீஸ்ட் படத்தை முடிச்ச கையோட தளபதி 66 அப்படின்ற ஒரு படத்துல போய் கமிட் ஆயிருக்காரு இல்லைங்களா. இந்த படத்தின் இயக்குனர் கூட ரொம்ப ஃபேமஸான ஒரு தெலுங்கு இயக்குனரான வம்சி மற்றும் தெலுங்கு ப்ரொடியூசரான தில்ராஜ் அவர்கள் வந்து இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்றாரு. இது மட்டும் இல்லாம தளபதி விஜய் அவர்களுக்கு இந்த படத்துல 100 கோடி ரூபாய் சம்பளமா. 100 கோடி ரூபாவா? 100 கோடி ரூபாய்க்கு என்ன பண்ணுவாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது அவரை தான் கேட்கணும். இப்போ இந்த படத்தோட முக்கியமான ஒரு அப்டேட் வந்திருக்குங்க. அதாவது இந்த படத்தோட பூஜை வெளியீட்டு விழா அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பிக்சர்ஸ் எல்லாம் வந்து வெளியில விட்டாங்க இல்லைங்களா. அதுல கூட நம்ம சரத்குமார் அவர்களை பாத்தீங்கன்னா மீசையெல்லாம் முறுகிட்டு நாட்டாம மாதிரி நின்றுட்டு இருந்தாரு. இதெல்லாம் பார்க்கும்போது ஐயோ, நாட்டாம பார்ட் 2வா இல்ல சரத்குமார் அவர்கள் இந்த படத்துல வில்லனா பண்ண போறாரா? ஏன்னா ஏற்கனவே எதற்கும் துணிந்தவன் சூர்யா படத்துல இவர் வில்லனா பண்றாரு அப்படின்னு சொல்லி கடைசியில பால் குடிக்கிற அந்த வினையை தூக்கி போட்டாங்க. அதனால இந்த படத்துல ஒரு வில்லனோ அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருந்த இந்த காலகட்டத்தில் ஒரு தகவல் வந்திருக்கு. என்ன மேட்டர் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல சரத்குமார் அவர்கள் விஜய்க்கு அப்பாவா நடிக்கிறாராம். அப்பா அப்பா பாத்துக்கோங்க. இப்ப இதை நான் சொன்ன உங்களுக்கு மைண்ட்ல ஒரு சில படங்கள் அப்படி ஓடிட்டு இருக்கோம். ஒருவேளை இது சமுத்திரம் பார்ட் 2வா இல்ல வானத்தை போலவா? இதெல்லாம் ஓகே, இந்த படங்களா இருந்தா கூட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஜில்லா 2வா இருந்தா என்ன பண்றது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? எனக்கும் அந்த பயம் உள்ளுக்குள்ள இருக்குது. இருக்காதுன்னு நம்புறேன். ஏன்னா வம்சி டைரக்டர் மேல எனக்கு கொஞ்சம் நம்பிக்கை இருக்குது. அதனால இந்த படம் வந்து என்னதான் ஒரு ஃபேமிலி ஸ்டோரியாக இருந்தாலும் கொஞ்சம் நல்லா மசாலாத்தனமா காமெடியா இருக்குன்ற மாதிரி எதிர்பார்க்கிறேன். அதனால நான் எதிர்பார்க்கறத நீங்களும் எதிர்பாருங்கன்ற மாதிரி நான் சொல்ல மாட்டேன். உங்களோட கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. இதுதான் தளபதி 66 லேட்டஸ்ட் அப்டேட். இப்ப இரண்டாவது நான் சொல்ல போற அப்டேட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தெலுங்கு திரையுலகம் வளரல. தெலுங்கு இண்டஸ்ட்ரி கிட்ட தமிழ் இண்டஸ்ட்ரி தஞ்சமடைதா, இவ்வளவுதான் சொல்ல வந்தேன். சுத்த தமிழ்ல ட்ரை பண்ண வரல. சோ தெலுங்கு இண்டஸ்ட்ரி கிட்ட தமிழ் இண்டஸ்ட்ரி ஏன் தஞ்சமடையுது, எப்படி சொல்றீங்க அப்படின்னு என்ன கேட்டீங்கன்னா, சமீப காலமா நடந்த சம்பவங்கள் தாங்க. அது மட்டும் இல்லாம இப்போ ஒரு சம்பவம் நடந்திருக்கு, அதையும் கடைசியா சொல்றேன். அதுக்கு முன்னாடி அதாவது நம்ம தமிழை சேர்ந்த ஒரு சில இயக்குனர்கள், பிரம்மாண்ட இயக்குனர்கள்லாம் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி போய் தெலுங்கு பக்கம் போனாங்க. உதாரணத்துக்கு சங்கர் அவர்கள் போய் ராம் சரண் வச்சு படம் எடுக்க போறேன்னு போயிட்டாரு. இவர் லிங்குசாமி போய் ராம் புத்தினி வச்சு படம் எடுக்க போறேன்னு போயிட்டாரு. ஏஆர் முருகதாஸ் கூட அங்கேயும் இங்கேயும் அல்லாடிட்டு இருந்தாரு. பாவம் இப்போ ஒரு வழியா விஜய் சேதுபதி மற்றும் விக்ரம் வச்சு ஒரு படம் எடுக்க போறாரு. ஒரு படம் இல்ல, 2 படம். விஜய் சேதுபதி வச்சு ஒரு படம், விக்ரம் வச்சு ஒரு படம். அதனால ஒரு தமிழுக்கே மறுபடியும் திரும்பி வந்துருவாரு. தெலுங்குல தஞ்சம் அடையில. இப்ப இதையும் தாண்டி இப்ப சமீபத்தில் விஜய் அவர்கள் எப்படியும் போயிட்டு தில்ராஜ் அவர்களோட ப்ரொடக்ஷன்ல வம்சி அவர்கிட்ட போய் படம் நடிக்க போறாரு. ஏன் இங்க ப்ரொடியூசர் இல்லையா, இங்க இயக்குனர்கள் இல்லையா, ஏன் அங்க போனாரு? காரணம் என்ன? 100 கோடி ரூபாய், அவ்வளவுதான். அப்படி இதுக்கு மேல நம்ம பேச வேணாம். இப்ப இதையும் தாண்டி இப்ப சமீபத்தில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்னன்னா, தனுஷ் அவர்கள் நேரடியாவே போய் ஒரு தெலுங்கு படத்தில் நடிக்க போறாராம். அது ஏற்கனவே சொல்லியாச்சு. அந்த தகவல் வெளிவந்துருச்சு. ஆளும் பிளைட் பிடிச்சி ஹைதராபாத்துக்கு கிளம்பி போயாச்சுங்க. இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காருங்க தனுஷ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நேரடியான ஒரு தெலுங்கு படத்தை இப்ப நடிக்க போறாருன்னு நான் சொன்னேன் இல்லீங்களா. அதை நடிச்சு கொண்டுதான் இருக்கிறார், நடிக்க ஆரம்பிச்சிட்டார் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இப்போ தில்ராஜ் இருக்காரு இல்லீங்களா, ஃபேமஸ் ப்ரொடியூசர், அவர் வந்து ஒரு படத்தை வந்து இப்ப பூஜை போட்டுருக்காராம். அந்த படத்தின் பெயர் தான் செல்ஃபிஷ் அப்படின்றாங்க. இந்த படத்தோட பூஜையில போய் நம்ம தனுஷ் கலந்துட்டு இருக்கிறாரு. கலந்துக்கிட்டு எல்லாரையும் வாழ்த்தி இருக்கிறாரு. நல்ல விஷயம் தான் கேட்கறதுக்கு. ஆனா எதுக்கு நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியில இருந்து இவ்வளவு பேர் அங்க போறாங்க அப்படின்றது தான் நம்மளுக்கு தெரியல. இந்த செல்ஃபிஷ் படத்தோட இயக்குனர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா விங்கி அட்லூரி என்றாங்க. மற்றும் இந்த படத்தோட இசையமைப்பாளர் யார் தெரியுங்களா? ஜிவி பிரகாஷ் குமார். பாருங்க, இவரும் கிளம்பி போயாச்சு. அதனால இப்ப என்ன நடக்குது தமிழ் சினிமால அப்படின்றது தெரியல. என்னமோ உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க. இப்ப மூன்றாவதாக பீஸ்ட் படத்தோட லேட்டஸ்ட் அப்டேட் பத்தி பேசுவோமா? என்னது லேட்டஸ்ட் அப்டேட்? அதான் எல்லாம் முடிஞ்சு போச்சு, இதுக்கப்புறம் என்னத்த பேசுறது அப்படின்னு சொன்னீங்கன்னா, யார் மேலேயாச்சும் பழி போடணும்ல. இந்த தோல்விக்கு இவங்க தான் காரணம், இந்த மாதிரியான வந்ததுக்கு இவங்க தான் காரணம்ன்ற மாதிரி. அது மாதிரி ஒருத்தர் மேல இன்னொருத்தர் பழி போட்டிருக்காரு. அது யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம நெல்சன்ல இயக்குனர், அவர் விஜய் மேல பழி போட்டிருக்காரு. பழி போட்டிருக்காருன்னு நேரடியாக அவர் சொல்லல, தகவல் கசிஞ்சுது. அது உங்ககிட்ட சொல்றேன். நியாயமா இல்லையான்றத நீங்களே கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க, இல்ல முடிவு பண்ணிக்கோங்க. அதாவது என்ன மேட்டர்னா, நம்ம பீஸ்ட் படம் எடுக்கிறதுக்கு முன்னாடி நெல்சன் திலீப்குமார் விஜய் பார்த்து ஒரு சில கதைகள் சொல்லியிருக்காரு. அதுல அவர் முக்கியமா விஜய் வச்சு எடுக்க பிளான் பண்ணது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஃபேமிலி டிராமா வித் காமெடி. அதாவது ஒரு குடும்ப கதையில இருக்கிற ஒரு காமெடியான விஷயங்கள், அதுல காமெடி எல்லாம் நிறைய போட்டு ஜாலியான ஒரு படமா எடுக்கலாம். எதுக்கு ஆக்ஷன் போயிட்டு? ஏன்னா விஜய் அவர்கள் ரொம்ப காலமா ஆக்ஷன் படம் தான் நடிச்சிட்டு இருக்காரு. கொஞ்சம் மாறுதலா கொஞ்சம் ஜாலியான ஒரு ஃபேமிலி சப்ஜெக்ட் வித் காமெடி பண்ணலாமே அப்படின்ற மாதிரி ஒரு சூப்பரான கதையை ரெடி போய் விஜய் கிட்ட சொல்லியிருக்காராம். விஜய் என்ன சொன்னார் தெரியுங்களா? வழக்கம் போல, அதாவது இந்த ஃபேமிலி சப்ஜெக்ட்லாம் எனக்கு செட் ஆகாது, சூப்பர் ஆக்ஷன் காமெடி எடுக்கணும்னு ஆசைப்பட்டினா காமெடி எடுத்துக்கோ, ஆனா அதுல ஆக்ஷன் கலந்த காமெடி இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஆர்டர் போட்டாராம்.
சரி இப்போ என்ன பண்றது, இந்த மாதிரியான ஒரு சப்ஜெக்ட் நம்ம புதுசாக தான் ரெடி பண்ணணும் அப்படின்னு யோசிச்சவரு வீட்டில் போய் குர்கா படம் பார்த்துருக்காரு போல இருக்கு. அதனால டக்குன்னு இதுல யோகி பாகுபதெல்லாம் நம்ம விஜய் நடிக்க வச்சிடலாமே, காமெடியும் வேணும் ஆக்ஷனும் வேணும்னா இந்த படத்தை தான் எடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு தான் பீஸ்ட் கதை ஏதனா சொல்லப்படுது. ஏன்னா அவர் குர்கா படம் பார்த்தாரான்னு நம்மளுக்கு தெரியல, பார்த்திருந்தாருன்னா இந்த சப்ஜெக்ட் ஒத்துக்க மாட்டாரு. ஆனா ஒத்துக்கிட்டாரு, ஓகே ரைட் விடுங்க, ஏன்னா டைஹார்ட் மாதிரியும் கொஞ்சம் இருக்கு அப்படின்ற மாதிரி இந்த இயக்குனரே சொல்லியிருக்காரு இல்லைங்களா. அதனால அப்படி இப்படி சொல்லி விஜய் கன்வின்ஸ் பண்ணி எப்படியோ படத்தை எடுத்துட்டாங்க. ஆனா அவுட்புட் எப்படி வந்ததுன்றது ரசிகர்களாகி நீங்க தான் சொல்ல வேண்டாம், நான் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. இப்போ 4வது அப்டேட் எதை பத்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம சூர்யா அவர்களை பத்தி தாங்க. சூர்யா அவர்களை பத்தி இப்போ நிறைய அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்கும், நானும் நம்ம சேனல்ல சலிக்காம போட்டுக்கிட்டே இருக்கேன், நீங்களும் பார்த்துக்கிட்டே இருங்க. அதாவது இப்போ தகவல் என்ன, டைட்டில் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சூர்யாவை நடுக்கடலில் இறக்கிய இயக்குனர் பாலா. என்னங்க சொல்றீங்க, மீன் பிடிக்க இறக்கிட்டாரா அப்படின்ற மாதிரி யோசிக்கிறீங்களா? விஷயம் இருக்கலாம். ஏன்னா இந்த படத்துல பாலாவோட படத்துல சூர்யா அவர்கள் ஒரு ஃபிஷர் மேனா தான் பண்றாரு. அதனால அந்த ஃபிஷர் மேனுக்கு ஏற்படும் அந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் இந்த படத்துல சொல்ல போறாராம். அதனால படத்தோட கதைக்களம் என்னமோ கண்டிப்பா இன்ட்ரெஸ்டிங்கா தான் இருக்கும்போது சூர்யாவும் அதுக்கேற்ற மாதிரி நடி தான் போறாரு. இது சூர்யா 41 அப்படின்னு சொல்லிடலாம். இப்போ இந்த படத்துல சூர்யா அவர்களையும் தாண்டி கீர்த்தி ஷெட்டி, மமிதா பைஜு இந்த மாதிரி நடிகைகள்லாம் நடிக்கிறாங்க. வழக்கம் போல இந்த படத்துக்கு ஜிவி பிரகாஷ் அவர்கள் தான் மியூசிக்கும் போடுறாரு, இசையமைக்கிறார் அப்படின்னு சொல்லிடலாம். சரி ஓகே, படத்தோட அப்டேட் என்ன சொல்லுங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வு நடந்திருக்குங்க. அதாவது பாலா அவர்கள் இந்த படத்தை கன்னியாகுமரியில இருந்து கொஞ்சம் அவுட்ஸ்கர்ட் போய் பீச் ஓரத்துல தான் படம் எடுத்துட்டு இருக்கிறாரா. அதனால அங்க பக்கத்துல எந்த ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல் 3 ஸ்டார் ஹோட்டல்லாம் பெருசா கிடையாது. அதனால ஒரு நடிகரை கொண்டு போய் 5 ஸ்டார் ஹோட்டல்ல நம்ம தங்க வச்சோம்னா படப்பிடிப்புக்கு அடுத்த நாள் ஒரு வரத்துக்கே ரொம்ப நேரம் ஆகும். ஏன்னா ஒரு 20-30 கிலோமீட்டர் கன்னியாகுமரி சிட்டில இருந்து அந்த ஷூட்டிங் போயிட்டு இருக்குதான். சரி இந்த மாதிரி வர வச்சா டைம் தானே வேஸ்ட் ஆகும், அதுக்கு பதிலாக நம்ம வித்தியாசமா ஒரு விஷயம் பண்ணலாமே அப்படின்னு முடிவு பண்ண பாலா என்ன பண்ணாருன்னு பாத்தீங்கன்னா அவங்களோட டீமை கூப்பிட்டு கடலோரத்துல 4 வீடு கட்ட சொல்லிக்கிறாராம். 4 வீடு கட்டுங்க, அந்த வீட்டுல தான் படப்பிடிப்பு முடிகிற வரைக்கும் எல்லா நடிகர்களும் தங்கணும், சூர்யா உட்பட அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாராம். இப்ப அந்த பணியில இறங்கிட்டாங்களாம் பாலாவோட டீம் எல்லாருமே. அதனால படம் எடுக்கிறத விட்டுட்டு 4 வீடு கட்டுனுங்கிறாங்களாம் கடலோரமா. அந்த வீட்டுல சூர்யா அவர்கள் தங்குவாரு. படம் முடிஞ்ச உடனே அந்த வீட்டை அப்படியே அங்க இருக்கிற மீனவர்கள் கிட்ட கொடுத்துடலாம் அப்படின்ற ஒரு பிளான்ல இப்ப வீடு கட்டிட்டு இருக்கிறாங்களாம். எப்படி 2 கல்ல ஒரே மாங்கா, ஒரே கல்ல 2 மாங்கா எப்படி அடிச்சாரு பாத்தீங்களா பாலா. இப்ப இதனால நான் என்ன சொல்ல வரேன்னா இந்த மாதிரி கூட பட்ஜெட்டை குறைக்கலாங்க. இப்ப 5வது நான் சொல்ல போறேன், கடைசியா சொல்ல போறேன், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு தகவல் பூர்வமான ஒரு அறிவுபூர்வமான ஒரு அப்டேட் அப்படின்னு சொல்லலாம் சினிமாவை பத்தி. அதாவது என்ன மேட்டர் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம எல்லாருக்கும் அருண் பாண்டியன் அப்படின்ற ஒரு நடிகர் தெரியும். சமீபத்துல கூட ஒரு படம் நடிச்சார் இல்லைங்களா, அவரோட பொண்ணோட சேர்ந்து ஒரு படம் நடிச்சாருங்க, நல்ல படம், அந்த மலையாள படத்தோட ரீமேக்கு அன்பிற்கினியால், நல்ல படம் தான். அந்த படத்தை பார்க்காதவங்க பாருங்க. இதுக்கு முன்னாடி ஒரு பெரிய ஆக்ஷன் ஹீரோ, ஒரு காலத்துல ஒரு 80s 90s இவர் தான் ஒரு பெரிய ஆக்ஷன் ஹீரோ அப்படின்னு நம்ம சொல்லலாம். இன்னைக்கு ஒரு ப்ரொடியூசராகவும் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டராகவும் மாறிட்டாரு. இப்ப சமீபத்தில் என்ன நடந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா விஜய்க்கும் அஜித்துக்கும் 2 விஷயங்கள் இவர் சொல்லியிருக்காரு. அது என்னன்னு கேட்டா நீங்களே ஆடி போயிடுவீங்க. அதாவது இப்ப நம்ம கருணாஸ் அவர்கள் ஆதார்னு ஒரு படம் நடிச்சிருக்காரு. அந்த படத்தோட ஆடியோ லான்ச்ல போய் இவர் பேசியிருக்காரு. இவர் பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா இப்ப இருக்கிற தமிழ் சினிமா பொற்காலமான சினிமாவான்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது, அது எங்க காலத்துல தான். ஏன்னா நாங்க ஏகப்பட்ட படங்கள் கம்மி சம்பளத்தில் நடிச்சிட்டு இருந்தோம். ஆனா இப்போ பாத்தீங்கன்னா விஜய் அஜித்தும் மாறி மாறி பல 100 கோடிகள்ல சம்பளம் வாங்குறாங்க, பல 100 கோடிகள் இல்ல நிறைய கோடிகள் வாங்குறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அது எவ்வளவுன்றத போட்டு உடைச்சிருக்காருன்னு பாத்தீங்கன்னா பீஸ்ட் படத்துக்கு விஜய் அவர்கள் 90 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கியிருக்காராம். இந்த படத்தோட பட்ஜெட் 190 கோடி தான். அதுல 90 கோடி விஜய்க்கு சம்பளம் கொடுத்துட்டு மீதி இருக்கிற 100 கோடியில இந்த படத்தை என்னத்தை எடுக்க முடியும்? ஏன்னா இது ஒரு பிரம்மாண்டமான படம் சொல்லியாச்சு. 100 கோடியில எந்த ஒரு பிரம்மாண்ட படத்தையும் பெரிய லெவல்ல இன்னி இருக்கிற காலகட்டத்தில் எடுக்க முடியாது. எடுக்க ட்ரை பண்ணியிருக்காங்க, அதனாலதான் அவுட்புட் இப்படி வந்திருக்கு. இது மட்டும் இல்லாம வலிமை படத்துக்கு அஜித் அவர்கள் 70 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கியிருக்காராம். என்னது 70 கோடி சம்பளமா? அப்ப 70 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கினா நான் கூட பைக்ல இருந்து கீழே விடுவேன். 2 லட்ச ரூபா சூட்டை போட்டுக்கிட்டு எனக்கு என்ன ஆக போகுது? 1 லட்ச ரூபா ஹெல்மெட்டை போட்டு கீழே வந்தா எனக்கு மண்டையை உடைய போகுது. கூடவே 10 ஆட்கள் நிக்கிறாங்க, என்ன வேணாலும் ஸ்டண்ட் நான் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி நீங்க யோசிப்பீங்க. ரைட்டு தான், தப்பு இல்ல. இப்ப இந்த 70 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கினால இந்த படத்தோட மேக்கிங்ல எப்படி காம்ப்ரமைஸ் பண்ணிருக்காங்கன்றது வலிமை படம் பார்த்த அத்தனை பேருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஏன்னா எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம், ஹாலிவுட் தரத்துக்கு கூட கொஞ்சம் நிகரா எடுத்துக்கலாம் அந்த படத்தை. ஆனா அந்த சென்னையில இருக்கிற அவுட்டர் ரிங் ரோட்ல போய் 10 பைக்கை உருட்டி ஒரு வேனை வச்சு ஒரு பெரிய ஆக்ஷன் சீக்வன்ஸ் எடுத்தாங்க. அது எந்த அளவுக்கு அப்பட்டமா டம்மியா வந்ததுன்றது பல பேர் பார்த்தவங்களுக்கு தெரியும். இது மாதிரி அந்த படத்துல ஏகப்பட்ட டம்மியான சீன்ஸ் எல்லாம் வந்துருச்சு. காரணம் என்னன்னா ஒரு ஹீரோக்கே இவ்வளவு சம்பளம் கொடுத்தா அதுக்கப்புறம் அந்த வில்லனுக்கு என்ன கொடுக்கறது, வில்லன் கூட நிக்குமே அந்த பீஸ் அது எவ்வளவு கொடுக்கறது, பைக் ஓட்டி ரிஸ்க் எடுத்த அந்த ஆண் மகன்களுக்கு என்ன கொடுக்கறது, பைக்குக்கு என்ன கொடுக்கறது, படம் பார்க்குற நம்மளுக்கு என்ன கொடுக்கறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நிறைய கேள்விகள் வரும் இல்லையா. இது மட்டும் இல்லாம இன்னொரு ஸ்பெஷல் ஐட்டமும் இருக்குது. என்ன மேட்டர் அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்ப அஜித் அவர்கள் மறுபடியும் எச் வினோத் கூட சேர்ந்து ஒரு படம் பண்றாரு. அதுக்கு காரணம் இங்க இருந்த லாஸை அங்க சரி கட்டுறதுக்கு அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. இதுக்கு அடுத்தபடியா இன்னொரு படம் நடிக்கிறாரு அஜித் குமார் 62 அப்படின்ற ஒரு படம். இந்த படத்தை லைகா ப்ரொடக்ஷன் தான் ப்ரொடியூஸ் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம சந்தோஷ் சிவன் தான் அந்த படத்தை இயக்குறாரு. இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா விஜய் அவர்களோட சேலரிய இவர் தூக்கி சாப்பிட்டாருங்க. அதாவது விஜயோட இவரோட சேலரி அதிகமா போயிடுச்சுன்ற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா இந்த படத்துக்கு லைகா ப்ரொடக்ஷன் 100 கோடி ரூபாய் சம்பளம் அப்படின்ற மாதிரி இவருக்கு அஜித்துக்கு ஓகே பண்ணி கொடுத்துருக்காங்களாம். கடைசியில செக்கு கொடுக்கும் போது 105 கோடியா கொடுத்தாங்களாம். என்னன்னா
அஜித்துக்கு சர்ப்ரைஸ் கொடுக்குறாங்களாமா. அதனால 100 கோடின்றது 105 கோடியா கொடுத்து அஜித்துக்கு இன்ப அதிர்ச்சி கொடுத்துருக்காங்க. இதனால அஜித் அவர்கள் குமாலமா இருக்காரோ என்னமோ தெரியல. இந்த படத்துல ஹீரோயினா நடிக்கக்கூடிய நயன்தாரா வந்து குமாலமா இருப்பாங்க. ஏன்னா இந்த படத்துக்கு அவங்களுக்கு 10 கோடியா சம்பளம். என்ன பண்ண போறாங்க எனக்கு தான் ஒன்றும் புரியல. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சா கொஞ்சம் சொல்லுங்க. இதுதான் இன்னைக்கு தமிழ் சினிமாவில் நிலவரம். இதனால தான் பீஸ்ட்டை வந்து கேஜிஎஃப் தூக்கி சாப்பிட்டுருச்சு. மேக்கிங் வைஸ் கொஞ்சம் செலவு பண்ணணும் இல்லைங்களா? ஏன்னா RRR சமீபத்தில் ஒரு படம் பார்த்தேன். அந்த படத்துக்கு வந்து எவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்கன்றது அவங்களே சொல்லியிருக்காங்க. அந்த செலவு வந்து நியாயப்படுத்தும் விதமாக அந்த படத்தில் ஏகப்பட்ட சீன்ஸ்லாம் வந்தது. உதாரணத்துக்கு ராம் சரணோட இன்ட்ரோடக்ஷன் சீனு, கூட்டத்தில் போய் எல்லாரையும் கம்பு வச்சு அடிப்பார். அது எவ்வளோ தத்ரூபமாக எடுக்கணும்னா எவ்வளோ செலவு பண்ணியிருப்பாங்க யோசிச்சு பாருங்க. அந்த செலவெல்லாம் இனிமேல் தமிழ் சினிமாவில் பண்ணாதான் இந்த ஹீரோக்கள் பிரம்மாண்ட ஹீரோக்கள்னு சொல்ல முடியும். இல்லைனா வருஷத்துக்கு ஒரு படம் பண்ணுறாங்க, அந்த ஒரு படத்துக்கு 120 கோடி ரூபா சம்பளம் வாங்குறாங்க. அதே ரெண்டா உடச்சி 60-60 கோடின்னு சொல்லிட்டு 2 படம் நடிச்சா ஒன்று பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணலாம், இன்னொன்று தீபாவளிக்கு பண்ணலாம் இல்லைங்களா? இந்த ஐடியாலாம் யாருக்கு வருது? நான் சொல்றதையாச்சும் கேட்டு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.